ஹாய் மை டியர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், வெல்கம் டு டோரா கிராஃப்ட்ஸ் கார்னர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு ஏர்ட்ரை க்ளே வச்சு நிறைய பேர் வந்துட்டு கிராஃப்ட் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சிம்பிளான கிராஃப்ட் தான், பட் சூப்பராக இருக்கும். அந்த கிராஃப்ட் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் டோரா கிராஃப்ட்ஸ் கார்னரை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி வந்துட்டு இந்த ஏர்ட்ரை க்ளே கிராஃப்ட் பண்ணுறதுக்காக நான் டோசன் க்ளே வாங்கியிருந்தேன் இல்லையா, ஷாப்பிங் ஹால் வீடியோவில் போட்டிருப்பேன். ஸோ அந்த க்ளே இன்றைக்கி தான் வந்துட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். இது வந்துட்டு நான் படித்து பார்த்துட்டு இருந்தேன் எவ்வளோ நேரத்தில் காயும் அப்படின்னு. அவ்வளோவா வந்துட்டு அதில் எதுவும் போட்டில்லை அந்த கவரில். ஏர்ட்ரை க்ளே அப்படின்னு தான் போட்டிருந்தது, என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் போட்டிருந்தது. மற்றபடி வந்துட்டு எவ்வளோ நேரத்தில் காயும் அப்படின்லாம் சொல்லிட்டு போட்டு இல்லை. ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா அந்த க்ளேக்கு மேலே ரொம்ப தின்னான ஒரு கவர் இருந்தது. அந்த கவரையும் வந்துட்டு நம்ம கட் பண்ணி கொஞ்சமாக வந்துட்டு க்ளே எடுத்துக்கலாம். இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய நிறைய க்ளேலாம் வேணாம். நான் எடுத்துருக்கேன் இல்லையா, அவ்வளோவே போதும். அதை விட கொஞ்சம் இருந்தாலுமே வந்துட்டு போதும் தான். ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ண க்ளேவை ஏர்டைட் பாக்ஸில் அப்படி இல்லைன்னா ஜிப்லாக் கவரில் வந்துட்டு போட்டு வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு நான் பவுட்ரு போட்டிருக்கேன். ஏன்னா வந்துட்டு அந்த க்ளே என் கையில் ரொம்ப ஒட்டிச்சு, கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்தது. ஸோ அதனால தான் கொஞ்சமாக பவுட்ரு போட்டு இந்த மாதிரி வந்துட்டு நல்லா ரவுண்ட் ஷேப்க்கு வந்துட்டு நான் வந்து உருட்டி எடுத்துக்கிட்டேன். அப்போவுமே எனக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் இப்போ இல்லை, அந்த கிராஃப்ட் பண்ணுறப்போ வந்துட்டு விரிசல் மாதிரி வந்துடுச்சு. நீங்கள் வந்துட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் விரிசல்லாம் வராது. அதுக்கப்புறமா வந்துட்டு நான் சொல்கிறத விட நீங்கள் பார்த்தா தான் புரியும் இந்த ஸ்டெப்ஸ்லாம் எப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு க்ளேவை நம்ம எடுக்கணும். ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் ரொம்ப நிறையா க்ளேவும் இல்லாமல் ஒரு திட்டமான க்ளே மாதிரி நம்ம இந்த மாதிரி எடுக்கணும். ஸோ இது நான் சொல்கிறதுக்கு ஒழுங்காக வராது, நீங்கள் பார்த்தா புரியும். இந்த மாதிரி எடுத்து அதை அப்படியே நம்ம வந்துட்டு மடக்கி விட்டுறணும். அதாவது யானையோடைய தந்தம் இருக்கும் இல்லையா, வளைஞ்சி அந்த மாதிரி, அதாவது இந்த பென்சிலை வந்துட்டு பிடிச்சிட்ருக்கிற மாதிரி, அந்த பென்சில் வந்துட்டு உள்ளே போயிட்டு வெளில வர மாதிரி வந்துட்டு கேப் இருக்கணும். ஓகேவா? இப்போ நம்ம செய்கிறது வந்துட்டு ஒரு எலிஃபண்ட் மேக்னெட் தான், அதாவது ஃப்ரிட்ஜ் மேக்னெட்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். அந்த மேக்னெட்டில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பென்சில் ஹோல்டர் மாதிரி யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? ஃப்ரிட்ஜ் மேக்னெட் ப்ளஸ் பென்சில் ஹோல்டர். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் நம்ம ஒட்டுறப்பையும் வந்துட்டு பேப்பர் வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னாக்கா, ஒரு ஸ்டிக்கி நோட்ஸில் வந்துட்டு நம்ம பேப்பர் எடுத்து ஒட்டியிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நம்மளுக்கு பேப்பரும் ஒட்டியிருக்கும், அது கூடயே வந்துட்டு நம்மளுக்கு பென்சிலும் இருக்கும். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு மல்டி யூஸ் தான் நம்ம வந்துட்டு இப்போ செஞ்சிட்ருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்கும் இது செஞ்சதுக்கப்புறமா. ஸோ கொஞ்சமாக உங்கள்கிட்ட ஏர்ட்ரை க்ளே இருந்தால் கூட இந்த மாதிரி வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நான் அது எல்லாமே வந்துட்டு ஈவன் பண்ணிக்கிறேன். சைடில் இருக்குது அதெல்லாம் வந்துட்டு அந்த யானையுடைய தலை ஷேப் மாதிரி நான் வந்துட்டு கொண்டு வந்துக்கிறேன். நான் பண்ணுறது வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு வந்துட்டு சொல்ல முடியாது. ஸோ அது நீங்கள் தான் பார்த்து சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. எனக்கு வந்துட்டு ஒரு 90% வந்துட்டு ஓகே அப்படின்னு தோணுச்சு. நான் அந்த யானை மாதிரி ஷேப்லாம் பண்ணதுக்கப்புறமா என்னோடய சன்கிட்ட காட்டி இது என்ன அப்படின்னு கேட்டேன். அது வந்துட்டு யானை அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் எனக்கு வந்துட்டு நம்பிக்கை வந்தது, ஓகே நம்ம பண்ணது வந்துட்டு பார்க்குறதுக்கு யானை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அதுக்கப்புறம் இந்த எலிஃபண்ட்க்கு வந்துட்டு அந்த தந்தம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்துட்டு கோடு கோடாக இருக்கும் இல்லையா, ஸோ அந்த டெக்ஸ்டர் கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு நான் வந்துட்டு ஸ்கேல் யூஸ் பண்ணி லைன்ஸ் போட்டேன். ரொம்ப வந்துட்டு ப்ராடான லைன் மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு கட்டர் யூஸ் பண்ணி வந்துட்டு இந்த மாதிரி சும்மா அந்த கட்டர் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி எடுத்தேன், அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்துட்டு நான் எல்லாமே சரி பண்ணதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. இது வந்துட்டு காயறதுக்கு எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படின்னு நான் பார்க்கல. ஏன்னா வந்துட்டு நான் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு இது காய வச்சுட்டு நான் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நான் வந்துட்டு கலரிங் பண்ணேன். ஸோ இது எவ்வளோ நான் போகிறப்பயே வந்துட்டு கொஞ்சம் காஞ்சிருச்சு, ஒரு 1/2 அன் ஹவர்லேயே வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. ஸோ 1/2 அன் ஹவரே வந்துட்டு போதும்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தேன்னா நல்லா வந்துட்டு காஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு கூகுள் ஐ ஓட்ட போகிறேன். கூகுள் ஐ இல்லை அப்படின்னா க்ளேவே வந்துட்டு குட்டியாக வந்துட்டு 2 கண்ணு மாதிரி உருட்டி வச்சுட்டு அதில் வந்துட்டு நம்ம பிளாக் கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு கூகுள் ஐயே வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு அப்படியே நம்ம ஒட்டினாலுமே வந்துட்டு ஒட்டிக்கும் தான், ஆனால் கொஞ்சமாக வந்துட்டு ஃபன் க்ளூ தான் போட்டிருக்கேன், ஃபெவிகால் கூட போடல.
அதுக்கப்புறமா பின்னாடி வந்துட்டு பேக் சைடு இந்த மாதிரி வந்துட்டு நான் மேக்னெட் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுறேன். இந்த மேக்னெட் வந்துட்டு நல்லா உள்புறம் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ண வேணாம். ஏன்னா வந்துட்டு கீழெலாம் விழுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அது வந்துட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம பீரோலலாம் ஒட்டாமல் கீழே விழுகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு வெளில தெரிகிற மாதிரியே வந்து ஒட்டிக்கோங்க. நான் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு உள்ளே வந்துட்டு இன்சர்ட் பண்ணிட்டேன். ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட்டும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு சும்மா தான் இன்சர்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக கம் போட்டு வந்துட்டு ஒட்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சமாக க்ளே எடுத்து அதில் வந்துட்டு 4 பீஸ் மாதிரி எடுத்துக்கிட்டேன். 4 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்து குட்டி குட்டியாக அதை வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ 4மே இந்த மாதிரி ஒரே சைஸில் வந்துட்டு ரவுண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்மளுடைய கை விரலால் வந்துட்டு அதை சும்மா லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டு அதை வந்துட்டு நம்ம சரி செஞ்சாலே போதும். அந்த யானையுடைய காது இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு நம்மளுக்கு கிடைச்சிடும். இது பண்ணுறது வந்துட்டு ஈஸி தான். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதே மாதிரி வந்துட்டு நம்ம 4மே செஞ்சு எடுத்துக்கணும். அதாவது 4மே ஒரு சைஸ் இல்லை, ஒரு சைஸ் நம்ம எப்படி பண்ணுறோன்னா இன்னொரு காது வந்துட்டு நம்ம இந்த மாதிரி வச்சு பார்த்துப்போம். கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் 2மே செஞ்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்துட்டு ஒட்டுற மாதிரி ஒரு இன்ச்சு, ஒரு 2 சென்டிமீட்டர் அந்த மாதிரி வந்துட்டு நம்ம கம்மியாக வந்துட்டு செய்யணும். அது நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ வந்துட்டு நம்ம கம்மியாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு லேயரே போதும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ஒரு லேயரே வந்துட்டு நீங்கள் விட்டுடலாம். நான் வந்துட்டு அதுக்கு மேலேயுமே வந்துட்டு வைக்கலாம், கொஞ்சம் வந்துட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த மாதிரி வச்சேன். ஸோ இந்த மாதிரி வைக்கிறப்போ இன்னுமே நல்லாயிருக்கும், டபுள் கலர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வச்சேன். ரொம்பவே நல்லா தான் இருந்தது. இது வந்துட்டு நீங்கள் அப்படியே ஒட்டி விட்டாலுமே வந்துட்டு ஒட்டிக்கும். ஆனால் வந்துட்டு நான் கொஞ்சமாக வந்துட்டு இதுலேயுமே வந்துட்டு க்ளூ அப்ளை பண்ணேன். ஸோ 2மே இந்த மாதிரி வச்சு நான் வந்துட்டு அந்த யானையுடைய தலையை வச்சு பார்த்தேன். நல்லாவே சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த 2 காதையுமே வந்துட்டு கொஞ்சமாக க்ளே எடுத்து வந்துட்டு அட்டாச் பண்ணிட்டேன். 2 காதுமே தனித்தனியாக வந்துட்டு இருந்தால் வந்துட்டு நம்மளுக்கு விழுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 2மே ஒன்றா வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டேன். அந்த க்ளே வந்துட்டு ஒட்டிக்கும். ஸோ அந்த க்ளே வந்துட்டு ஒட்டுறதுக்காக நான் இந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சைட்லலாம் வந்துட்டு கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கிறதெல்லாம் ஈவன் பண்ணிகிட்ருந்தேன். இந்த பென்சில் வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு நான் உள்ளே போயிட்டு வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருந்தேன். ஏன்னா வந்துட்டு நம்ம வேறு ஏதாவது வந்துட்டு டிசைன் பண்ணுறப்போ அது வந்துட்டு ஏதாவது மாறிடுமோ அப்படின்னு நினச்சிட்ருந்தேன். பட் லாஸ்ட் வரைக்கும் எனக்கு வந்துட்டு நல்லா தான் வந்தது. அதுக்கப்புறமா காஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம இப்போ பெயிண்டிங் பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் வந்து இது வந்து பேர்ல் கலர்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, சில்வர் கலர், அதுதான். அது வந்துட்டு கொஞ்சம் ஷைனி லுக்கில் இருந்தது. சரி இது வந்துட்டு ஆஷ் கலர் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு, எலிஃபண்ட்க்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடித்து பார்த்தேன். ஆனால் வந்துட்டு அந்த க்ளே கலர் தான் இருந்தது. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் எனக்கு தெரியல. அதனால ஒரு 2-3 கலர்ஸ் நான் ஃபர்ஸ்ட்டே எடுத்து வச்சுருந்தேன். அடித்து பார்த்துட்டு நம்ம வந்துட்டு எது பெஸ்ட்டோ அதை அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்துட்டு இது சுத்தமாக பிடிக்கலை. அதுக்கப்புறமா வந்துட்டு கார்ட்டூன்லலாம் வந்துட்டு எலிஃபண்ட்க்கு வந்துட்டு ப்ளூ கலர் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, ப்ளூ கலர் இருக்கும் இல்லையா பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி லைட் ப்ளூ கலர் வந்துட்டு நான் எடுத்திருந்தேன். எனக்கு இதுதான் அடிக்கணும். அதுக்கப்புறமா ஸ்கின் கலர் அடிக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ 2மே வந்துட்டு அடித்து பார்த்தேன். ஸ்கின் கலருமே ரொம்ப சூப்பராக இருந்தது, அதே மாதிரி லைட் ப்ளூ கலருமே ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் வந்துட்டு லைட் ப்ளூ கலர் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்ததுனால, குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப பிடிக்கிற மாதிரி இருந்ததுனால நான் வந்துட்டு லைட் ப்ளூ கலரே வந்துட்டு எடுத்து அடித்தேன். ஒரு 2-3 கோட்டிங் வந்துட்டு கொடுத்தேன். நான் லாஸ்ட்டாக போட்ட வீடியோவில் வந்துட்டு யாருக்கெல்லாம் ஹாய் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருப்பேன் இல்லையா, அந்த கமெண்ட் வந்துட்டு நான் போட்டு பின் பண்ண மறந்துட்டேன். அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஸ்லைம் வீடியோவில் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சொல்லியிருந்தீங்க. அதுலேயுமே நான் வந்துட்டு மறந்துட்டேன். நம்மளுடைய ஒரு சப்ஸ்கிரைபர் தான் வந்துட்டு கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்துட்டு ஹாய் சொல்கிற நேம் கேட்க மறந்துட்டீங்க, நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்குமே நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணி நிறைய ரிப்ளை பண்ணியிருந்தீங்க, ஒரு 4-5 பேர். ஸோ அவங்களுக்குலாம் வந்துட்டு நீங்கள் ஹாய் சொல்லிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே நான் வந்துட்டு உங்கள்கிட்ட கேட்குறேன், ஓகேவா? தர்ஷினி, ராமன், மகாலட்சுமி 6th ஸ்டாண்டர்ட், ஜுவானா, தஸ்னீம், மதிசெல்வி, கமல், ஜெயபிரதா, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய ஹாய் குட்டீஸ். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப சேஃபாக இருங்க, ஓகேவா?
ஓகே. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த எலிஃபெண்ட்டோட அந்த ஃபேஸ்க்கு அந்த லைட் ப்ளூ கலர் வந்துட்டு கலர் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் அந்த காதுக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு 2 இது மாதிரி கொடுத்துருந்தேன் இல்லையா, லேயர் மாதிரி. அதில் வந்துட்டு அந்த சின்ன ஃபர்ஸ்ட் லேயருக்கு வந்துட்டு பிங்க் கலர் மாதிரி கொடுத்தேன். அதுக்கு மேலே வந்துட்டு ஸ்கின் கலர் வந்துட்டு நான் கொடுக்க பார்த்தேன் இல்லையா அந்த எலிஃபெண்ட்க்கு, அந்த கலர் வந்துட்டு எனக்கு விடவே மனசு இல்லை. ஸோ எதுலையாவது வந்து நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்துட்டு கொடுத்துருந்தேன். ஸோ எனக்கு அது ரொம்ப ஃபேஸில் வந்துட்டு பெயிண்ட் பண்ணணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. இது பெயிண்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கூகுள் ஐலலாம் வந்துட்டு நிறையா அந்த ஒட்டுச்சு அந்த பெயிண்ட்டாக அதெல்லாம் வந்துட்டு பேப்பரை வச்சு எடுத்து விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. உங்கள்கிட்ட வார்னிஷ் இருந்தால் வந்துட்டு வார்னிஷ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்துட்டு அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன் லாஸ்ட்டாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அந்த கண்ணுக்கு மேலே வந்துட்டு அந்த இமை முடின்னு தானே சொல்லுவாங்க, அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு லைன் போட்டுட்ருந்தேன். மார்க்கரால் போட்டது ரொம்ப திக்காக இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு சிடி மார்க்கரால் போட்டுட்ருந்தேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரொம்ப பெரிய மார்க்கரில் போட்டேன். அது வந்துட்டு நான் சரி செஞ்சுட்டேன். அதுக்கு மேலே வந்துட்டு பெயிண்ட் பண்ணிவிட்டு மறுபடியுமே வந்துட்டு அந்த மெலிசான மார்க்கரில் வந்துட்டு போட்டதுக்கப்புறமா சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு என்கிட்ட வார்னிஷ் இல்லாததுனால நான் வந்துட்டு ஃபெவிகால் யூஸ் பண்ணியிருந்தேன். உங்ககிட்ட என்ன கம் இருந்தாலும் மற்ற கம்லலாம் எனக்கு எப்படின்னு தெரியல, பட் நான் வந்துட்டு ஃபெவிகால் தான் நிறைய யூஸ் பண்ணுவேன். வார்னிஷ்ஷு அப்படி இல்லைன்னா வந்துட்டு இது இருக்கும் இல்லையா நெயில் பாலிஷ்லேயே வந்துட்டு டிரான்ஸ்பரண்ட் கலர் இருக்கும் இல்லையா, அதுதான் நிறையா நான் அடிப்பேன். அது வந்து என்கிட்ட இப்போ காலி ஆகிடுச்சு. ஸோ அதனால நான் வந்துட்டு ஃபெவிகால் வந்துட்டு அப்படியே அந்த நம்ம செஞ்சோம் இல்லையா அது ஃபுல்லாகவே அந்த எலிஃபெண்ட் ஃபுல்லாகவே நான் வந்துட்டு அந்த ஃபெவிகால் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கிட்டேன். ப்ரஷ் வச்சோ கையாலேயோ வந்துட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் வார்னிஷ் அப்ளை பண்ண மாதிரியே இருக்கும், ரொம்ப ஷைனிங்காக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேக் சைடுமே நான் வந்துட்டு கொஞ்சமாக பெயிண்ட் பண்ணிவிட்டு நான் இப்போ வந்துட்டு தான் ஃபெவிகால் தான் வந்துட்டு அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அப்ளை பண்ண உடனே காயாது, கொஞ்சம் நேரம் வந்து கழித்து காஞ்சிடும். காஞ்சதுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. சீரியஸாக ரொம்ப ஷைனிங்காக சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பென்சிலோட அளவு தானே எடுத்தோம். ஸோ இந்த பென்சில் வந்துட்டு கரெக்டாக நம்மளுக்கு உள்ளே போயிட்டு வெளில வர மாதிரி இருந்தது. இந்த பென்சிலை வந்துட்டு அந்த எலிஃபெண்ட் வந்துட்டு கேரி பண்ணுற மாதிரி இருந்தது. இதோட பிக்சர் நான் அட்டாச் பண்ணுறேன், ஓகேவா. இது வந்துட்டு அட்டாச் பண்ணி ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை பீரோலையோன்னு வச்சு நான் வந்துட்டு உங்களுக்கு பிக்சர் அட்டாச் பண்ணுறேன், ஓகேவா. ஸோ பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்குது. நான் வந்துட்டு பீரோவில் தான் வந்துட்டு இதை ஒட்டி வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜ்லேயுமே நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஏதாவது இப்போ க்ரோசரிஸ்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னா எழுதி வைக்கிறதுக்கு, ஏதாவது ஒர்க் இருக்குது அப்படின்னா டு டூ லிஸ்ட்லாம் எழுதி வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேப்பர் வித் பென்சில் அட்டாச்சாக இருக்குது இல்லையா. ஸோ கண்டிப்பாக இந்த கிராஃப்டை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.